லெட் மீ டெல் யூ குட்டி ஸ்டோரி. 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்றதுக்கு ஒரு உதாரணம். ஒரு ஊர்ல ஒரு கழுதை மேல தாத்தாவும் பாட்டியும் போறாங்க. கொஞ்சம் தொலைவு போனோன்னு ஒருத்தன் என்ன சொல்றான்னா, பொத்தி சுமக்கிற கழுதை மேல எருமை மாதிரி 2 போதுங்க அப்படின்னு சொல்றான். அப்போ வந்து பாட்டி இறங்கிட்டு தாத்தா வரைக்கும் கழுதை மேல வச்சுட்டு போறாங்க. கொஞ்சம் தொலைவு போனோடனே இன்னொருத்த பார்த்து சொல்றான், பாட்டியை வந்து நடக்க வச்சுட்டு இவர் மட்டும் போறாரு அப்படின்னு சொன்னோடனே திருப்பி தாத்தா இறங்கிட்டு பாட்டியை கழுத மேல ஏத்திட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. கொஞ்சம் தொலைவு போறாங்க. கொஞ்சம் தொலைவு போனோடனே இன்னொருத்தன் பார்த்து என்ன சொல்றான்னா, பாட்டி பயந்துட்டு போறாங்க, தாத்தாவும் மேல ஏறி போனா சோ பாட்டிக்கு பாதுகாப்பு இருக்கணும்னு சொல்லி சொல்றான். அப்ப என்ன பண்றாங்க, பாட்டியும் வந்து கீழே இறங்கிட்டாங்க. தாத்தா பாட்டி கழுத 3 பேரும் நடந்து போறாங்க. இன்னும் கொஞ்சம் தொலைவு போனோடனே ஒருத்தன் சொல்றான், கழுதைய வச்சுக்கிட்டு இவங்க 2 பேருமே நடந்து போறாங்களே அப்படின்னு. 4 பேர் 4 விதமா சொல்றதுக்கு இதை விட உதாரணம் வேற என்ன பாஸ்?